ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் பூர்ணிமா செந்தில்குமார். வெல்கம் டு குக்கிங் மை பேஷன் தமிழ். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல வெற்றிலையில ஒரு ரெசிபி செய்ய போறோம். கடைசியா நீங்க வெற்றிலை எப்ப சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வெற்றிலையில என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அப்படி உங்களுக்கு தெரியலன்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்க. அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் வெற்றிலை சாப்பிட்டு வந்தாங்க. மெயினான ரீசன்ஸ் என்னன்னா பாத்தீங்கன்னா, செரிமானத்துக்கு உங்களுக்கு வெற்றிலை ரொம்ப நல்லது. அதே போல வாய் துர்நாற்றம் வராம இருக்கிறதுக்காக நிறைய பேர் வெற்றிலை போடுவாங்க. அதே போல மக்கள் பாத்தீங்கன்னா வெற்றிலையோட சுண்ணாம்பு தடவி சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கால்சியம் சத்து அதிகம் கிடைக்குது. அதனால மூட்டு வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இல்லாம இருந்தாங்க. பட் இந்த காலகட்டத்துல நம்ம வெற்றிலை போடுறதே ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது கண்டிப்பா கிடையாது. வெற்றிலையை நீங்க சுண்ணாம்பு தடவி தான் போடணும்ன்ற அவசியம் கிடையாது. கஷாயமாகவோ இல்ல இந்த மாதிரி ரசமாவோ நீங்க வச்சு சாப்பிடலாம். ஏன்னா வெற்றிலையில அவ்வளோ நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. பல்லு பிரச்சனை இருக்கிறவங்க, சளி இருமல் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வெற்றிலை ரசம் நீங்க வச்சு சாப்பிடலாம். அதே போல நோய் கிருமிகள் நம்ம உடம்புல தாக்காம இருக்கிறதுக்காகவும், சளி இருமல்னால வரக்கூடிய தொண்டை வலி, காது வலி இந்த பிரச்சனை எல்லாம் நீங்கிறதுக்காகவும், எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே இந்த வெற்றிலையை அவங்களோட டயட்ல கண்டிப்பா சேர்த்துக்கணும். மேலும் டயபெட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வெற்றிலை உங்களோட டயட்ல நீங்க கண்டிப்பா சேர்த்துக்கலாம். கஷாயமாகவோ இல்ல இந்த மாதிரி ரசமாகவோ நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெற்றிலையை சுத்தமா தண்ணியில கழுவிட்டு காம்பு கிள்ளிட்டு நம்ம இந்த மிக்ஸி ஜார்ல சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் போல மிளகு, 1/2 டீஸ்பூன் போல சீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு நிறைய சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரசம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது கூட 5ல இருந்து 6 பல்லு பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொரகொரப்பா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 தக்காளி மிக்ஸி ஜார்ல சேர்த்து பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேன் இல்ல கடாயில 2 டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொத்து 2 சேர்த்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வதக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஸ்மெல் வரும். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் போல மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி சேர்த்தனால புளி சேர்க்கல. உங்களுக்கு புளி வேணும்னா கொஞ்சமா சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி தண்ணியில ஊற வச்சு அந்த கரைசலை இது கூட சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். பொடியா நறுக்குனா கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சு இதை கொதிக்க விடலாம். கொஞ்ச நேரம் கொதிச்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெற்றிலை ரசம் தயாராயிடுச்சு. ரீசெண்டா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தது. கோல்டு காஃப்னால ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். சரி என்ன ஹோம் ரெமடிஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் வெற்றிலை ரசம் என் கண்ணில் பட்டுச்சு. அதை செஞ்சு சாப்பிட்டு எனக்கு நல்லாவே ரிலீஃப் கிடைச்சிச்சு. சரி அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெசிபி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நீங்க செய்து பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் வெற்றிலையில வேற என்ன ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சஜஷன்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.